எல்லாருக்கும் வணக்கம். சீஸ் மேக்கப் கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ, ஹேர் ப்ராடக்ட் ரிவ்யூ. ஸோ விஷ்கேரோட ப்ராடக்ட் தான் பார்க்க போறோம். ட்ரிபிள் பாண்ட் ரிப்பேர் ஷாம்பூ அண்ட் சீரம். ஸோ இது ரெண்டுமே வந்து யூஸ்வலா காம்போவா கொடுப்பாங்க. ஸோ அதுதான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ எப்படி ஒர்க் அவுட் ஆச்சா அவங்க சொல்ற மாதிரி நிறைய ஹைப் இருக்கு இந்த ப்ராடக்ட்டுக்கு, அதெல்லாம் உண்மையா அப்படின்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ போறதுக்கு முன்னாடி மறக்காம சீஸ் மேக்கப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஹைப் பட்டனும் கிளிக் பண்ணீங்கன்னா பீப்புள் ரீச் பண்ண எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ட்ரிபிள் பாண்ட் விஷ்கேரோட ஆக்சுவலா ஷாம்பு முடிச்சிருச்சுன்னு தூக்கி போட்டாங்க. நான் ரிவ்யூ பண்ணணும், நம்மலாம் வந்து எந்த ப்ராடக்டையும் வந்து தூக்கி போறது இல்லை, ஏன்னா ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னாலும் வச்சிருப்போம். அவசரப்பட்டுட்டா, சரி ஓகே அவசரப்பட்டுட்டாங்க. சரி ஓகே, விஷ்கேரோட நான் சொன்ன மாதிரி ட்ரிபிள் பாண்ட் ரிப்பேர் பூஸ்டர் சீரம் அண்ட் ஷாம்பூ இந்த மாதிரி காம்போல இந்த விலையில வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஷாம்பூ பத்தி, சீரம்ன்றது பேசிக்கலி கண்டிஷனர் மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் ஷாம்பூ பார்க்கலாம். ஷாம்பூ அது நான் வந்து ஃபுல் பாட்டில் முடிச்சிட்டேன். நான் எப்பவுமே அந்த ஹேர் ப்ராடக்ட்ஸ் ஃபுல் பாட்டில் முடிச்சுட்டேன். ஓகே, இதுக்கு மேல நம்ம சொல்லலாம் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு வந்து அந்த ஷாம்பூ சுத்தமா பிடிக்கலைங்க. ஏன்னா எனக்கு வந்து ஹேர் வந்து சாஃப்டாவே இல்லை. அதை பண்ணும்போது ஜென்ரலாவே ஹேர் சாஃப்டா தான் இருக்கும் பிகாஸ் ஆஃப் மை ஹேர் கேர் ரொட்டீன். ஸோ அது போட்ட அப்புறம் ஹேர் வந்து நான் தொடர்ந்து அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்படி பண்ணும்போது எனக்கு வந்து என்ன முடி ரப்பாயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது, தவிர சாஃப்ட்னஸ் சுத்தமா இல்லை. அவங்க ஆக்சுவலா அவங்க வெப்சைட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ட்ரை டேமேஜ் ஹேர்லாம் வந்து ரிப்பேர் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாய்ப்பே இல்லை. இதுல இன்கிரீடியன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு, பெப்டைட், செரமைட், அந்த மாதிரி நல்ல இன்கிரீடியன்ஸா இருக்கு. ஆனா ஏன் வேலை செய்யறேன்னு தெரியல. இது கலர் ட்ரீட்டட் ஹேர், ப்ளீச்ட் ஹேர், ஸ்பிளிட் எண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுத்தமா நல்லா இல்ல, ரஃபா தான் ஆக்குச்சு முடிய. ரஃப்னா லைக் ரொம்ப ட்ரை ஃப்ரிஸி அந்த அளவுக்கு இல்ல, ஒரு சாஃப்ட்னஸே கொடுக்கல, ஒரு அன்மேனேஜ் ஹேர் மாதிரி ஆயிடுச்சு முடி. ஸோ எனக்கு அவங்க சொல்ற மாதிரி ஸ்ட்ரென்தன் ஆக்குச்சா எதுவுமே இல்லை. ஆக்சுவலா நல்லாவே இல்லை, எனக்கு ஷாம்பு சுத்தமா பிடிக்கல. பட் அதுக்கு அப்படியே கான்ட்ரரி தான் வந்து இந்த பூஸ்டர் சீரம் சூப்பரா இருக்கு. நல்ல வேலை தனியா கூட செல் பண்றாங்க, தேங்க் குட்னஸ். சூப்பரா இருக்கு. ஒன் ஆஃப் த சாஃப்டஸ்ட் சீரம்ஸ். நீங்க இதை போட்டீங்கன்னா, ஐ மீன் சீரமோட டெக்ஸ்டர்ல அதை போட்ட அப்புறம் ஹேர் வந்து நல்லா சாஃப்டா, லைக் உங்களுக்கு ரிசல்ட் வந்து டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டான ஒரு சீரம் இது. ஸோ இது ஆக்சுவலா ஷாம்போட தான் யூஸ் பண்ணிருந்தேன். ஷாம்பு வந்து ரஃப் ஆகிடுமா, இது சாஃப்ட் ஆகிடும். என்னது இது அப்படிலாம் இருக்கக்கூடாது, ரெண்டுமே தானே சாஃப்டா வச்சுக்கணும்ன்ற மாதிரி. இது உண்மையிலேங்க சூப்பரா இருக்கு. இட்ஸ் அமேசிங் சீரம். வெரி சாஃப்ட், ஷைனி, வெரி வெரி சாஃப்ட் ஹேர், சீரியஸ்லி. ஸோ இது வந்து ஒரு 2 டைம்லயும் உங்களுக்கு டக்குன்னு ரிசல்ட் தெரிஞ்சிடும், அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ இந்த 2 காம்பினேஷன் பார்க்கும்போது இதுதான் பெஸ்ட். ஸோ ஆப்வியஸ்லி இது வந்து நான் திருப்பியும் வாங்குவேன், தனியா இது மட்டும். அண்ட் இது நல்ல நிலைக்குது. உங்களுக்கு கொஞ்சோண்டு நீங்க எடுத்தா கூட போதும், உங்களுக்கு வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நிறைய எடுத்தீங்கன்னா அப்படியே எண்ணெய் போட்ட அளவுக்குன்ற மாதிரி அதை சாஃப்ட்னஸ் கொடுத்துரும். ஸோ லைட்டா எடுத்தாலே வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ். இவங்க சொல்ற மாதிரி அந்த ட்ரிபிள் பாண்ட் அந்த நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குற ஹேருக்குன்னா எஸ், கண்டிப்பா அதெல்லாம் பண்ணுது. நல்ல மேனேஜபிளா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன் ஆஃப் மை ஃபேவரட் ஹேர் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லலாம். வெரி வெரி நைஸ். ஆக்சுவலா ஷாம்பூ, ஆக்சுவலா சீரம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். 100 ml வந்து 595 rupees கொடுக்குறாங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் நீங்க வந்து லைட்டா யூஸ் பண்ணும்போது அது ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஃபியூ கண்டிஷனர்ஸ்ல வந்து இது வந்து ஒன் ஆஃப் த கண்டிஷனர் சீக்கிரமா ரிசல்ட் கொடுத்த ஒரு கண்டிஷனர் சொல்லலாம். இது சீரம்னு அவங்க சொல்றாங்க. ஃபேஸ் சீரம் ஹேர் சீரம் போல இருக்கு, பட் இட்ஸ் பேசிக்கலி அ நைஸ் திக் கண்டிஷனர். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து வாங்கின லிங்க், எந்த லிங்கோ அது வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பார்ல போட்டுடுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வேற ஏதாவது ஹேர் ப்ராடக்ட்ஸ் இருந்தாலும் எனக்கு கீழே சொல்லுங்க. நான் போன வீடியோலையும் சொல்லியிருந்தேன் விஷ்கேரோட ஹேர் சீரம் நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன்னு. ஸோ அது வாங்கணும், இன்னைக்கு வாங்கிடுவேன், வாங்கி ட்ரை பண்ண போறேன். ஸோ நீங்க எல்லாரும் அந்த வீடியோக்கு எக்ஸைட்டா என்னன்னு எனக்கு சொல்லுங்க. மறக்காம ஒரு ஹைப் கிளிக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ நான் வந்து உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.
இருங்க எங்கே போகிறீங்க? இந்த 2 வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கிளிக் பண்ணி பாருங்கள்.